أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم சூரத்துல் அன்ஆம் கால்நடைகள். இந்த சூரா இருக்கின்றது குர்ஆனிலே இருக்கக்கூடிய வரிசையிலே பார்க்கின்ற போது 6வது சூறாவாகவும், இறக்கப்பட்ட அடிப்படையிலே பார்க்கிற போது 55வது சூறாவாகவும் இருக்கிறது. இந்த சூறாவிலே மொத்த வசனங்கள் 165, மொத்த ருக்கூகள் 20, அதாவது 20 ஐன்கள் இந்த சூறாவிலே இருக்கின்றது. ஆரம்பமாக இந்த சூறாவினுடைய முன்னுரை உங்களுக்கு முன்னால். இந்த சூறா இருக்கின்றதே மக்கத்துல் முக்கர்ரமாவிலே இறக்கப்பட்டது. இந்த சூறா இறக்கப்பட்ட காலம் எப்போ இந்த சூறா இறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், இஸ்லாமினுடைய அழைப்பு பணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடங்கிய ஆரம்ப காலத்திலே இறக்கப்பட்ட சூறா தான் இந்த சூறா. இந்த சூறாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமினுடைய அடிப்படை கொள்கைகளை பற்றி அல்லாஹ் தஆலா பேசியிருக்கின்றான். ஏகத்துவத்தை பற்றி, அல்லாஹுவை ஒருவன் என்பதாக ஏற்றுக்கொள்வதை பற்றி, நபித்துவத்தை பற்றி அல்லாஹ் தஆலா பேசியிருக்கின்றான். மறுமையை மறுக்கக்கூடியவர்களுக்கு மறுமை என்பது கண்டிப்பாக உண்டு என்பதை புரிய வைப்பதற்காக வேண்டி பலவிதமான ஆதாரங்களை அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். யார் யாரெல்லாம் இஸ்லாமிய கொள்கையின் மீது கேள்விகள் கேட்டார்களோ, அதிலும் குறிப்பாக நிராகரிக்கக்கூடியவர்கள் கேட்டார்கள் அல்லவா, அந்த கேள்விகளுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிலே பதிலை சொல்லியிருக்கின்றான். இந்த சூறா இறங்கிய காலங்கள் முஸ்லிம்கள் பலவிதமான கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட காலம். அந்த நேரம் மக்காவினுடைய காஃபிர்களால் பலவிதமான சித்திரவதைகள் முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தான் இந்த சூறா இறங்கியது. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிமான மக்களுக்கு இந்த சூறாவிலே ஆறுதலை அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். அதே போல மக்கத்து காஃபிர்கள் அவர்களிடத்திலே அடிப்படை இல்லாத சடங்குகளும் சம்பிரதாயங்களும் எண்ணங்களும் மக்காவினுடைய முஷ்ரிக்கானவர்களிடத்தில், இணை வைக்கக்கூடியவர்களிடத்திலே இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையெல்லாம் எதிர்த்து இந்த சூறாவிலே அல்லாஹ் பேசியிருக்கின்றான். அன்ஆம் என்று சொன்னால், இந்த சூறாவுடைய பெயர் அன்ஆம். அன்ஆம் என்று சொன்னால் கால்நடைகள் என்பதாக அர்த்தம். அந்த வார்த்தைக்கு அரபு நாட்டினுடைய இணை வைப்பாளர்கள் இருக்கிறார்களே, கால்நடைகளினுடைய விஷயத்திலே நிறைய தவறான கொள்கைகள் கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய கால்நடைகளை விக்கிரகங்களுடைய பேரிலே அவர்கள் நியத்து செய்து விட்டால் அந்த கால்நடைகளை சாப்பிட மாட்டாங்க, அதை கொண்டு எந்த லாபத்தையும் அடைய மாட்டாங்க, அது ஹராம் என்பதாக அவர்கள் நினைப்பார்கள். இப்படிப்பட்ட இவர்களினுடைய அடிப்படை இல்லாத கொள்கையை அல்லாஹ் தஆலா எதிர்த்து இந்த சூறாவிலே 136வது வசனத்தில் இருந்து 146வது வசனம் வரையிலும் அல்லாஹ் தஆலா பேசியிருக்கின்றான். ஆகையினால தான் இந்த சூறாவிற்கு சூரத்துல் அன்ஆம் கால்நடைகள் என்பதாக பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. சில அறிவிப்புகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சூறாவினுடைய சில வசனங்களை தவிர பாக்கி எல்லா வசனங்களும் ஒரே நேரத்திலே இறக்கப்பட்டது. ஒரு சில வசனங்கள் மட்டும்தான் பிறகு இறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சில அறிவிப்புகளிலே வருகிறது. ஆனால் அல்லாமா ஆலூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரூஹுல் மஆனி என்பதாக ஒரு தஃப்சீருடைய புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் அவர் சொல்லுகிறார், அதாவது இந்த அறிவிப்பு இருக்கின்றதே இது சரியில்லாத அறிவிப்பு அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பினுடைய விஷயத்திலே அவர் குறை பேசியிருக்கிறார். எது சரி அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். வல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அஅலம். இந்த சூறாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமாக அல்லாஹ் பேசி இருக்கக்கூடியது தப்லீகை பற்றி அல்லாஹ் பேசி இருக்கின்றான். தப்லீக் செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஏனென்றால் உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அப்படின்னு சொன்னால் அது தப்லீகுடைய வேலை தான். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கஷ்டமான வேலையை அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். நம்ம உண்மையான விஷயத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது, உண்மையான கொள்கையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது, அல்லாஹ்வினுடைய ஏகத்துவத்தை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறது அது ரொம்ப கஷ்டமான வேலை. அதை முறையோடு செய்யணும். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்
இந்த சூறாவிலே தப்லீகு செய்யக்கூடியவர்கள் எப்படி தப்லீகு செய்ய வேண்டும் என்பதை பற்றி ரப்புல் ஆலமீன் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த சூறாவிலே அல்லாஹ் தஆலா பேசி இருக்கின்றான். சுருக்கமான முன்னுரை உங்களுக்கு முன்னால் இந்த சூறாவினுடைய விளக்கத்திற்குள்ளார போவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதீ ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அந்த அல்லாஹ் எப்பேற்பட்டவன் என்றால் வானத்தையும் பூமியையும் அவன் படைத்தான். வஜஅல ظுலுமாத்தி வன்-நூர், இருளையும் ஒளியையும் அவன் உருவாக்கினான். சும்மல்லதீன கஃபரூ பிரப்பிஹிம் யஅதிலூன், பிறகு நிராகரிக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய ரப்புக்கு மற்ற பொருள்களை அவர்கள் சமமாக ஆக்கினார்கள். அந்த அல்லாஹ் எப்பேற்பட்டவன் என்றால் ஹுவல்லதீ ஹலகக்கும் மின் தீன், அவன்தான் களிமண்ணிலிருந்து உங்களை உருவாக்கினான். சும்ம கதா அஜலா, பிறகு தவணையை அவன் நிர்ணயித்தான். அஜலும் முஸம்மன் இந்தஹு, குறிக்கப்பட்ட தவணை அவனிடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதாவது தவணையில் 2 விதமான தவணைகள் இருக்கிறது. ஒரு தவணை என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை, அவன் எவ்வளவு காலம் உலகத்திலே வாழுவான் அப்படிங்கிற தவணை, அது அல்லாஹ் தஆலா நிர்ணயித்து வைத்திருக்கிறான். இவன் 50 வயது வாழுவானா, 60 வயது வாழுவானா, 70 வயது வாழுவானா அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கின்றானே அவன் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். ஒவ்வொருத்தருடைய தவணையும் அல்லாஹ் அவன் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது தன்னுடைய தவணை என்ன அப்படிங்கிறது. எனக்கு தெரியுமா என்னுடைய வாழ்க்கை எவ்வளவு காலம் அப்படின்னு? உங்களுக்கு தெரியுமா உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு காலம் அப்படின்னு சொல்லி? தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் மௌத்தா போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் சொல்லுவாங்க, 40 வயசுலேயே மௌத்தா போயிட்டாரு, 50 வயசுலேயே மௌத்தா போயிட்டாரு, 60 வயசில் மௌத்தா போயிட்டாரு, நல்லா வாழ்ந்துட்டு மௌத்தா போனாருங்க, 80-90 வயசு வாழ்ந்தாருங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. மௌத்தா போனதுக்கு அப்புறமேல தான் சொல்லுவாங்களே தவிர மௌத்தா போகிறதுக்கு முன்னால் இத்தனை வயசில் மௌத்தா போயிடுவோம் அப்படின்னு சொல்லி யாராலையாவது சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அல்லாஹ் தஆலா இருக்கிறானே அவன் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். சும்ம கதா அஜலா, தவணையை அவன் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். இன்னொரு தவணை இருக்கு, அது என்னன்னு சொன்னா வஜலும் முஸம்மன் இந்தஹு, குறிக்கப்பட்ட தவணை அவனிடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னா மரணத்துக்கு பின்னால் இன்னொரு வாழ்க்கை. அல்லாஹ் தஆலா கபர் குழியில இருந்து எழுப்பி மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான். ஸிராத்துல் முஸ்தகீமை தாண்ட வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. நாயகத்தின் கரத்திலே ஹவுதுல் கௌசர் தண்ணீரை பருக வேண்டியது நிறைய இருக்குது. சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது. அந்த வாழ்க்கை அது எப்போ உருவாகும் அப்படிங்கிறது அதுவும் யாருக்கும் தெரியாது. அது அல்லாஹ் தஆலாவுக்கு தான் தெரியும். அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்றான். சும்ம கதா அஜலா, தவணையை அவன் நிர்ணயித்தான், உலகத்துடைய தவணையை. வஜலும் முஸம்மன் இந்தஹு, மறுமையிலே எப்போ எழுப்பப்படும் அப்படிங்கிற குறிக்கப்பட்ட தவணை அதுவும் அவனிடத்திலே இருக்கிறது. சும்மா அன்தும் தம்தரும், பிறகு நீங்கள் தான் அதை சந்தேகித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறான். வஹுவல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வ ஃபில் அர்த், அவன்தான் வானத்திலேயும் பூமியிலேயும் வணங்கப்படுவதற்கு தகுதியான அல்லாஹ். யஅலமு சிர்ரக்கும் வ ஜஹரக்கும், அந்த அல்லாஹ் உங்களுடைய ரகசியங்களையும் உங்களுடைய பரகசியங்களையும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். வயஅலமு மா தக்ஸிபூன், நீங்கள் சம்பாதித்துக் கொண்டிருப்பதையும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். நீங்கள் நன்மையை சம்பாதிக்கிறீர்களா, தீமையை சம்பாதிக்கிறீர்களா, இது எல்லாம் அந்த அல்லாஹ்வுக்கு தெரியும். வமா தாதீஹிம் மின் ஆயத்தின் மின் ஆயாத்தி ரப்பிஹிம் இல்லா கானூ அன்ஹா முஅரிதீன், அவர்களுடைய இறைவனுடைய அத்தாட்சிகளில் இருந்த அத்தாட்சி அவர்களிடத்திலே வந்தபோது அதை அவர்கள் புறக்கணிப்பவர்களாக தான் இருந்தார்கள். ஃபக்கத் கஸ்ஸபூ பில் ஹக்கி லம்மா ஜாஅஹும், சத்தியத்தை கொண்டு அவர்கள் பொய்ப்பித்தார்கள், உண்மையை கொண்டு அவர்கள் பொய்ப்பித்தார்கள் எப்போது அந்த உண்மை அவர்களிடத்திலே வந்ததோ. ஃபஸௌஃப யாத்தீஹிம் அம்பாஉ மா கானூ பிஹி யஸ்தஹ்சிபூன், எதை கொண்டு அவர்கள் பரிகசிக்கின்றார்களோ அதன் செய்தி அவர்களிடத்தில் வெகு சீக்கிரத்திலே வரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா பேசுகிறான். நிராகரிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்துல ஏயா இப்படி திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, திமிருத்தனம் பண்ணீங்கன்னா உலகத்திலேயே உங்களுக்கு தண்டனை கிடைக்கும், மறுமையில் கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி
இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் நிராகரிக்கக்கூடியவர்களிடத்துல சொன்னால் அந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் நக்கல் நையாண்டி பண்ணாங்க, பரிகாசம் பண்ணாங்க. இங்கே பாரியா, நம்ம இப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு சொன்னால் உலகத்திலேயே என்னமோ தண்டனை வருமா, மறுமையில் வேறு தண்டனை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நக்கல் நையாண்டி பண்ணாங்க. ஏன்னு சொன்னால் மறுமையினுடைய வாழ்க்கையை அவங்க நம்பலை, நிராகரிக்கக்கூடியவர்கள் நம்பலை. மனிதன் பூமிக்குள்ளார மூத்தா போய் அடக்கினதுக்கு அப்புறமேல, மண்ணோடு மண்ணாக போனதுக்கு அப்புறமேல மறுபடியும் எல்லாம் எழுப்பி ஒரு வாழ்க்கையை கொடுப்பான்னு சொல்கிறீங்களே, எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு கேட்ட பயலுங்க அவங்க. அதனால் நம்பிக்கை இல்லாமல் அவங்க கேலியும் கிண்டலும் பரிகாசமும் செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே அவர்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் பரிகாசம் செய்து பேசுகிறீர்களோ அந்த விஷயத்தை நீங்கள் வெகு சீக்கிரத்தில் பார்ப்பீங்க. அந்த மறுமையினுடைய வாழ்க்கையை நீங்கள் வெகு சீக்கிரத்தில் பார்ப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அங்கே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லுகிறான். அலம் யரௌ கம் அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்னின், இவர்களுக்கு முன்னால் எத்தனையோ தலைமுறையினர்களை நாம் அழித்திருக்கிறோம் என்பதை இவர்கள் பார்க்கவில்லையா? மக்கன்னாஹும் ஃபில் அர்தி மாலம் நுமக்கில்லக்கும், உங்களுக்கு நாம் கொடுக்காத வசதி வாய்ப்பினை பூமியிலே அவர்களுக்கு நாம் கொடுத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் நம்ம டெக்னாலஜி ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு, நம்ம ஃப்ளைட்டில் உட்காந்து சர்ன்னு பறக்கிறோம், ராக்கெட்டில் போகிறோம், சேட்டலைட் விடுறோம், அப்படி இப்படின்னு என்னென்னமோ நம்ம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் பாருங்க, மக்கன்னாகும் ஃபில் அர்தி மாலம் நுமக்கில்லக்கும், உங்களுக்கு நாம் கொடுக்காத வசதி வாய்ப்பினை நாம் பூமியிலே அவர்களுக்கு கொடுத்தோம், முன்னால் உண்டான சமுதாயத்துக்கு கொடுத்ததாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்க. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதுனால நம்ம ஃப்ளைட்லையும் ராக்கெட்லையும் போகிறோம். சுலைமான் நபியுடைய காலத்தில் எந்த ஒரு ஃப்ளைட்டும் கிடையாது, ராக்கெட்டும் கிடையாது. ஆனால் நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துல போய் அவங்க இறங்குவாங்க. எப்படி அவங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். உங்களுக்கு கொடுக்காத வசதி வாய்ப்பினை பூமியிலே அவர்களுக்கு நாம் கொடுத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு 60-70 வயசு வாழ்க்கை, முன்னுண்டான சமுதாயத்துக்கு பல 100 வருடங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருந்தான். நம்ம பலமே இல்லாதவர்கள், அவங்கெல்லாம் மலைகளையே குடைந்து மலைகளுக்குள்ளார வீடுகளை உருவாக்கி அந்த மலைகளுக்குள்ளார அவர்கள் வாழ்ந்தவர்கள். இன்னைக்கு கூட எகிப்தினுடைய பிரமிடுகளை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, இதெல்லாம் எப்படி தான் இவங்க செஞ்சாங்களோ அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட மக்களை இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா வாழ வைத்திருக்கிறான். அல்லாஹ் அதுதான் சொல்றான், மக்கன்னாகும் ஃபில் அர்தி மாலம் நுமக்கில்லக்கும், உங்களுக்கு கொடுக்காத வசதி வாய்ப்பினை பூமியிலே அவர்களுக்கு நாம் கொடுத்தோம். வர்சல்ன ஸமா அலைஹிம் மிதராரா, தொடர்ச்சியாக அவர்களின் மீது மலையை நாம் இறக்கினோம். வஜஅல்னல் அன்ஹார தஜ்ரீ மின் தஹ்திஹிம், அவர்களுக்கு கீழே ஆறுகளை நாம் ஓட வைத்தோம். ஃபஅஹ்லக்னாஹும் பிதுனூபிஹிம், அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் அவங்க. அப்படி இருந்தும் அவர்களுடைய பாவங்களின் காரணத்தினால் அவர்களை நாம் அழித்தோம். ஃபஅஹ்லக்னாஹும் பிதுனூபிஹிம், அவர்களுடைய பாவங்களின் காரணத்தினால் அவர்களை நாம் அழித்தோம். வஅன்ஷஅனா மின் பஅதிஹிம் கர்னன் ஆகரீன், அவர்களுக்கு பின்னால் வேற ஒரு தலைமுறையினர்களை நாம் உருவாக்கினோம் என்று அல்லாஹ் தாலா பேசுகிறார். வலவ் நஸல்னா அலைக கிதாபன் ஃபீ கிர்தாஸின், கிர்தாஸ் அப்படின்னு சொன்னா பேப்பர், அதாவது வஹி இருக்குதே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க. எழுத படிக்க தெரிஞ்சவங்க அதை எழுதிக்குவாங்க, பேப்பரில் எழுதிக்குவாங்க. ஆனால் அல்லாஹ் கிட்ட இருந்து இறங்கின வேதம் அது பேப்பரில் ஒன்றும் இறங்கலை. இந்த வடிவத்தில், குரானுடைய வடிவத்தில் ஒன்றும் அல்லாஹ் ஒன்றும் இறக்கி கொடுக்கல. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இவங்க வஹியா வஹி வந்து நீங்கள் சொல்லி அதை ஏற்றுக்கிறதுக்கு இவங்க இவ்வளோ இது பண்ணுறாங்கல்ல. வலவ் நஸல்னா அலைக கிதாபன் ஃபீ கிர்தாஸின், பேப்பர்லேயே ஒரு வேதம் உங்கள் மீது நாம் இறக்கி இருந்தால், வலவ் நஸல்னா அலைக கிதாபன் ஃபீ கிர்தாஸின், பேப்பர்லேயே ஒரு வேதத்தை உங்கள் மீது நாம் இறக்கி இருந்தால் கூட, ஒரு புத்தகத்துடைய வடிவத்தில் இறக்கி இருந்தால் கூட, ஃபலமஸூஹு பிஐதீஹிம், அவர்களுடைய கரங்களால் அதை தொட்டு பார்ப்பார்கள். இருந்தாலும் அது இறை வேதம்னு ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த காலல்லதீன கஃபரு, நிராகரிக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், இன்ஹாதா இல்லா சிஹ்ருன் முபீன், தெளிவான சூனியம் இது என்பதாக தான் அவங்க பேசுவாங்க.
இவங்க அப்பையும் அப்படிதான் பேசுவாங்க, இப்படி செஞ்சாலும் அப்படிதான் பேசுவாங்க, இது இவங்களுடைய நேச்சுரல் அப்படி சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லும். அந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள், நபியோடு மலக்கை இறக்கப்பட்டிருக்க கூடாதா? இந்த நபி உண்மையானவர் என்பதாக சொல்லுவதற்கு அந்த நபியோடு, அவரோடு அப்படின்னு சொன்னா அந்த நபியோடு மலக்கு இறக்கப்பட்டிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த நிராகரிப்பவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், வலவ் அன்சல்னா மலக்கன், மலக்கை நாம் இறக்கி இருந்தால், வானவரை நாம் இறக்கி இருந்தால், லகுதியல் அம்ர், காரியத்தை நாம் முடித்திருப்போம், காரியம் முடிக்கப்பட்டு இருக்கும், சும்மலா இந்தரும், பிறகு அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்காது அப்படின்னு அல்லாஹ் தஆலா பேசுகிறான். இந்த உலகம் இருக்கின்றதே மனிதனுக்கு பரீட்சை நடக்கக்கூடிய இடம். இது சோதனை கூடம். மனிதன் இருக்கின்றானே, தன்னுடைய அறிவால் சிந்தித்து அவன் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களையும் அவன் ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, மறைவான விஷயங்களை அல்லாஹ் தஆலா கண்களிலே காட்டிவிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் மேலே நம்ம ஈமான் கொண்டோம் அப்படின்னா அந்த ஈமான் அல்லாஹ் தஆலா இடத்துல எலிஜிபிள் கிடையாது. அல்லாஹ் தஆலா இருக்கிறானே அந்த ஈமானை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒருத்தர் மரணத்துடைய தருவாயிலே மரணத்துடைய மலக்குகளை பார்த்துட்டார் கண்ணால. மரணத்துடைய நேரத்தில் எல்லாரும் மலக்குகளை பார்ப்பாங்க, மரணத்துடைய மலக்குகளை கண்ணால பார்ப்பாங்க. அப்போ மரணத்துடைய மலக்குகளை கண்ணால பார்த்ததுக்கு அப்புறமேல ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றாருன்னா அவருடைய ஈமான் ஏற்றுக்கப்படுமா? அப்படின்னா அவருடைய ஈமான் ஏற்றுக்கப்படாது. நிராகரிக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் இடத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, மக்களிடத்துல சஹாபாக்கள் இடத்துலலாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு மலக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வஹியை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அவர் கொண்டு வஹியை கொடுக்கிறத நாங்கள் ஒரு நாளும் பார்த்ததில்லை, நாங்கள் ஒரு நாளும் பார்த்ததே கிடையாது. அந்த மலக்கு, அந்த ஜிப்ரீல் அவர் கொண்டு ரசூலுல்லாஹ்ட்ட வஹியை கொடுக்கிறத நாங்கள் ஒரு நாளும் பார்த்தது இல்லை, நாங்கள் எப்படி நம்புறது அப்படி சொல்லி அவங்க கேட்டாங்க. இப்போ குர்ஆன் ஷரீஃப் இருக்கின்றதே, அதுக்கு முதல் பதில் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொன்னால், அந்த மலக்கை வஹி கொண்டு கொடுக்கக்கூடிய மலக்கை நீங்கள் கண்ணால் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் ஈமான் கொண்டு அர்த்தமே இல்லை. அந்த ஈமான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அல்லாஹ் தஆலா மலக்கை உங்கள் கண்ணு முன்னால் கொண்டு காட்டிட்டான் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுக்கு அவகாசமே கொடுக்கப்படாது, உங்களுடைய ஈமானும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, முடிஞ்சு போச்சு உங்கள் கதை. ஈமான் அப்படிங்கிறதே என்ன தெரியுங்களா? அது மறைவான விஷயங்களை நம்புவது, அதுதான் ஈமான். அமன்து பில்லாஹ் வ மலாயிகா வ குதுபி வ ருசுலி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாஸி பஅதல் மௌத். அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறேன், அல்லாஹ்வினுடைய மலக்குகளை ஈமான் கொள்கிறேன், அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட வேதங்களை ஈமான் கொள்கிறேன், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை ஈமான் கொள்கிறேன், மறுமையை ஈமான் கொள்கிறேன், மரணத்துக்கு பின்னால் இருக்கும் வாழ்க்கையை ஈமான் கொள்கிறேன். அப்படின்னா இது எதையுமே நம்ம பார்த்தது கிடையாது, ஆனால் நம்புகிறோம், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புகிறோம். பார்க்காம நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஈமான். பார்த்ததுக்கு அப்புறமேல நம்புறது அது ஈமானே கிடையாது. அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் இரண்டாவது பதிலை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வலவ் ஜஅல்நாஹு மலக்கன், மலக்கை ரசூலாகவே நாம் ஆக்கி இருந்தாலும் லஜஅல்நாஹு ரஜுலன், அவரையும் நாம் மனிதராக தான் ஆக்கி அனுப்பி இருப்போம். வலநபஸ்னா அலைஹிம் மா யல்பிஸூன், எந்த ஒரு குழப்பத்திலே இவர்கள் இருக்கிறார்களோ அவர்களின் மீது வேறொரு குழப்பத்தை நாம் உருவாக்கி விட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதாவது இந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க இல்லையா, நபிமார்கள் உண்மையானவர்கள், உண்மையான நபி அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்றதுக்கு ஒரு மலக்கு அல்லாஹ் கூட அனுப்பியிருந்தான்னா அந்த மலக்கு ஒரு உண்மையான நபிங்க அப்படின்னு சொல்லி அந்த மலக்கு சொன்னா நாங்கள் நம்பி இருக்க போறோம் அப்படின்னு காஃபிர்கள் சொல்றாங்க. இல்ல அல்லாஹ் தஆலா மனிதரை நபியாக அனுப்பாமல் ஒரு வானவரை அல்லாஹ் நபியாக அல்லாஹ் தஆலா அனுப்பி இருந்தா நாங்க நம்பி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி நிராகரிக்கிறவங்க சொல்றாங்க. அல்லாஹ் அதுக்கு என்ன பதில் சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ் மலக்கை நபியாக அனுப்புறதாக இருந்தாலும் இல்ல நபி உண்மையானவர் அப்படின்னு சொல்றதுக்கு சாட்சியாக மலக்கை அல்லாஹ் அனுப்புறதாக இருந்திருந்தாலும் அல்லாஹ் மலக்குடைய உருவத்திலே அல்லாஹ் அனுப்பி இருக்க மாட்டான், அல்லாஹ் மனிதனுடைய உருவத்திலே தான் அனுப்பியிருப்பான். ஏன்னு சொன்னா நீங்க தான் மனிதர்கள் தானே,
மனிதர்களினுடைய கண்களுக்கு மலக்குகளை பார்க்கக்கூடிய சக்தி கிடையாது. மலக்குகளை பார்க்கும் சக்தி இந்த பூத உடலிலே இருக்கக்கூடிய இந்த பூத கண்ணுக்கு எந்த சக்தியும் கிடையாது. மலக்குகளை பார்க்குற அளவுக்கு சக்தி கிடையாது. மலக்கை பார்த்தானா முடிஞ்சு போச்சு கதை, இவன் ஜோலி முடிஞ்சு போச்சு. அதுதான் உண்மை. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், மனிதனுடைய உருவத்தில் நாம் மலக்கை அனுப்பி இருந்தா கூட அப்பையும் இந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் இதை தான் சொல்லியிருப்பாங்க, இவரும் நம்மள மாதிரி மனுஷன் தானே, இவர் எப்படி தூதரா போனாரு, இவர் எப்படி நபியா போனாரு, அப்படி சொல்லி நீங்க பேசத்தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். வலகத் இஸ்துஹ்ஸிய பிருசுலின் மின் கப்லிக, நபியே உங்களுக்கு முன்னால் பல தூதர்கள் பரிகசிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களை மட்டும்தான் பரிகசிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு முன்னால 1,25,000 நபிமார்கள் வந்தார்கள் அப்படின்னு சொன்னா அந்த நபிமார்கள் எல்லாருமே பரிகசிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வை பற்றி சொல்லும் போது கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஃபஹாக பில்லதீன ஸஹிரு மின்ஹும் மா கானூ பிஹி யஸ்தஹ்ஸிஊன், எதை கொண்டு இவர்கள் பரிகசிக்கின்றார்களோ அவர்களில் பரிகசிக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய பரிகாசமே அவர்களை சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி காட்டுகிறான். خير الحمد لله. باقي நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திஹி